Hi everyone, welcome to Media Earth. இன்னைக்கு நம்ம குக் வித் கோமாளியோட ஃபைனல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். டைட்டில் வின்னர், ரன்னர் அப், நேம்ஸ்லாம் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம இன்னைக்கு ஷோ பார்த்தா தான் தெரியும். அது நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர்த்துக்கு ஃபேவரட்டான ஷோனா அது குக் வித் கோமாளி தான். ஸ்ட்ரெஸ் பஸ்டராகவும் குக் வித் கோமாளி இருந்திருக்கு. குக் வித் கோமாளியோட கிராண்ட் ஃபினாலி இன்றைக்கி ஈவினிங் டெலிகாஸ்ட் ஆக போகுது. யாரெல்லாம் ஃபைனலிஸ்ட்டில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மைம் கோபி அண்ணா, விசித்ரா அம்மா, சிவாங்கி, ஆண்ட்ரீனா, கிரணா, சிருஷ்டி, இவங்க 6 பேரும் ஃபைனலிஸ்டில் இருக்காங்க. இந்த ஷோக்கு சீஃப் கெஸ்ட்டாக மாமன்னன் படத்தோட டேரக்டர் மாரி செல்வராஜ் வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் கோமாளி, ஸ்வீட்டஸ்ட் குக் நிறைய அவார்ட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம ப்ரோமோவை பார்த்தாவே தெரியுது. ப்ரோமோவை பார்க்கும்போது ரொம்பவே எமோஷ்னலாக ஆகுறாங்க எல்லாருமே. ஸோ இந்த ஃபைனல்ஸ் எமோஷ்னலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு குக் வித் கோமாளி இந்த அளவுக்கு அவங்க லைஃப்பை மாற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேம்ஸ் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பார்க்கலாம். மைம் கோபி அண்ணா தான் டைட்டில் வின்னர்னு சொல்லியிருக்காங்க. சிருஷ்டி ஃபர்ஸ்ட் ரன்னர் அப், விசித்ராமா செகண்ட் ரன்னர் அப்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக என்னன்னு நம்ம இன்றைக்கி ஷோ பார்த்தா தான் தெரியும். குக் வித் கோமாளி ஃபைனல்ஸ் ஃபன்ஃபில்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சம் எமோஷ்னல் மூமெண்ட்ஸும் இருக்குது. ஸோ எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ குக் வித் கோமாளி பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ, பாய்.